ரொம்ப நனைஞ்சு மேலும் அந்த குரங்கு குளிரில் நடுங்கி கொண்டிருந்தது. அந்த குரங்கை பார்த்து பெண்குருவி, ஐயா, நீ ஏன் இப்படி மழையில் நனைஞ்சிருக்கீங்க, உங்கள் வீட்டுக்கு போகலையான்னு கேட்டுச்சு. அதற்கு அந்த குரங்கு சொல்லுச்சு, எனக்கு தனியாக வீடுலாம் எதுவும் இல்லைம்மா, நான் மரத்துக்கு மரம் மாறி மாறி தங்குவேன். இதை கேட்டா அந்த பெண்குருவி, இந்த குரங்குக்கு மூளை இல்லையா, எதிர்காலத்திற்கு சேகரிக்காத சோம்பேறி குரங்கு போல இருக்கே என்று விமர்சித்தது. கோபப்பட்ட அந்த குரங்கு, குருவியம்மா, கொஞ்சம் அமைதியாக இரு, குரங்குகள் எதுவும் வீடு கட்டுவதில்லை, நாங்கள் மரத்தில் தான் தங்குவோன்னு சொல்லுச்சு. அமைதியாகாத குருவி மேலும், நாங்கள் பாரு, எங்களோட சிறு அழகை வச்சு இந்த மாதிரி அழகிய கூடு கட்டிக்கிட்டோம்.